சிறகுகளால் என்னை மூடுபவரே ஸ்தோத்திரம். நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்றவரே ஸ்தோத்திரம். நீங்கள் இரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோടെ தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள் என்றவரே ஸ்தோத்திரம். என் குரலுக்கு மறு உத்தரவு அருளுபவரே ஸ்தோத்திரம். ஆபத்தில் என்னை தப்புவித்து கனப்படுத்துவேன் என்றவரே ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை அழிவுக்கு தப்புவிப்பவரே ஸ்தோத்திரம். பொல்லாத மனுஷருக்கு என்னை தப்புவிப்பவரே ஸ்தோத்திரம். பக்தியுள்ளவரை உமக்காக தெரிந்து கொண்டவரே ஸ்தோத்திரம். என் ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிறவரே ஸ்தோத்திரம். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன் என்றவரே ஸ்தோத்திரம். குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமப்பதில்லை என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமானுடைய நீதி அவன் மேல்தான் என்றவரே ஸ்தோத்திரம். உச்சிதமான கோதுமையினால் என்னை திருப்தியாக்குபவரே ஸ்தோத்திரம். கிருபையை என்னை விட்டு விலக்காமல் இருப்பவரே ஸ்தோத்திரம். செழிப்பான இடங்களில் எங்களை கொண்டு வந்தவரே ஸ்தோத்திரம். என் கூப்பிடுதலை கேட்பவரே ஸ்தோத்திரம். நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும் என்றவரே ஸ்தோத்திரம். எண்ணிக்கைக்கு மேலான அதிசயங்களை எங்கள் நிமித்தம் செய்பவரே ஸ்தோத்திரம். எங்களை கம்பீரிக்க பண்ணுபவரே ஸ்தோத்திரம். உம்மை அண்டுகிறவர்களை ஆசீர்வதிப்பவரே ஸ்தோத்திரம். உம்மை நம்புகிறவர்களை சீயோன் பர்வதத்தை போல் உயர்த்துபவரே ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் என்றென்றைக்கும் இருப்பவரே ஸ்தோத்திரம். கம்பீரத்தோடே எங்கள் அறுவடைக்கு ஆணையிடுகிறவரே ஸ்தோத்திரம். எங்கள் மகிழ்ச்சிக்காக பெரிய காரியங்களை செய்பவரே ஸ்தோத்திரம். ஆவியின் கனிகளை தருபவரே ஸ்தோத்திரம். எனக்காக வழக்காடி என்னை மீட்டுக் கொண்டவரே ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்திற்கு ஒரு கொம்பை உயர்த்தியவரே ஸ்தோத்திரம். தடைகளை நீக்கி போடுகிறவரே ஸ்தோத்திரம். உமது கோலும் தடியும் என்னை தேற்றுவதற்காக ஸ்தோத்திரம். அவர் தமது வார்த்தையை பூமியிலே அனுப்புகிறதற்காக ஸ்தோத்திரம். துதியின் சத்தத்தை கேட்க பண்ணியதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் இயேசுவின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம் சத்தியமான வசனத்திற்காக ஸ்தோத்திரம். உம் நித்திய நீதி நியாயத்திற்கு ஸ்தோத்திரம். உமது வசனத்திற்கு பயப்படும் இருதயம் தந்ததற்காக ஸ்தோத்திரம். மகிழும்படியான உம் வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உம் வேதத்தை நேசிக்கிறவர்களில் சமாதானத்திற்காக ஸ்தோத்திரம். உம் சாட்சிகளை காக்கும் என் ஆத்துமாவிற்காக ஸ்தோத்திரம். என் வழிகள் உமக்கு முன்பாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். என் கூப்பிடுதல் உம் சந்நிதியில் வருவதற்காக ஸ்தோத்திரம். என் உதடுகள் உம் துதியை பிரஸ்தாபிக்க பண்ணியதற்காக ஸ்தோத்திரம். என் ஆத்துமா பிழைத்திருந்து உம்மை துதிப்பதற்காக ஸ்தோத்திரம். உம் கற்பனைகளை நான் மறவாதிருப்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளச் செய்வார் என்றதற்காக ஸ்தோத்திரம். உம் உத்தம வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உம் சத்திய செய்கைக்காக ஸ்தோத்திரம்.
உம் துதி எப்போதும் என் வாயில் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். என் இருதயம் உமக்குள் களி கூறுவதற்காக ஸ்தோத்திரம். இன்னும் கொஞ்ச நேரம்தான், அப்போது துன்மார்க்கன் இரான் என்றதற்காக ஸ்தோத்திரம். உம் ஜீவ பாதைக்காக ஸ்தோத்திரம். என் வாயின் உற்சாக பலிகளை நீர் அங்கீகரித்ததற்காக ஸ்தோத்திரம். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்றதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய சாட்சிகள் அதிசயமானவைகளாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் நீதிபரராயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். உமது வார்த்தைகள் புடமிடப்பட்டவைகளாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம் பரிசுத்தவான்கள் கெம்பீரிப்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் கீர்த்தனம் பண்ணப்படுவதற்காக ஸ்தோத்திரம். நீர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவராக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் தமக்கு சித்தமானதையெல்லாம் செய்வதற்காக ஸ்தோத்திரம். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்ததற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்றதற்காக ஸ்தோத்திரம். உன்னோடு போராடினவர்களை இனி தேடியும் காணாதிருப்பாய் என்றதற்காக ஸ்தோத்திரம். நீதிமானின் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரியாமல் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். ஜனத்தில் சிறுமைப்படுகிறவர்களை அவர் நியாயம் விசாரித்து, ஏழையின் பிள்ளைகளை ரட்சித்து இடுக்கண் செய்கிறவனை நொறுக்குவதற்காக ஸ்தோத்திரம். உமது கட்டளைகளின் வழியை எனக்கு உணர்த்தியதற்காக ஸ்தோத்திரம். என் பலனும் என் கீதமும் ஆனதற்காக ஸ்தோத்திரம். என்னை உணர்வுள்ளவனாக ஆக்கியதற்காக ஸ்தோத்திரம். என்னை உயர்த்தியதற்காக ஸ்தோத்திரம். என் இருதயத்தை ஸ்திரப்படுத்தியதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம் நாமம் என்றென்றைக்கும் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம் பிரஸ்தாபம் தலைமுறை தலைமுறைக்கும் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உத்தமரின் நாட்களை கர்த்தர் அறிந்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். தேவாதி தேவனின் கிருபை என்றும் உள்ளதற்காக ஸ்தோத்திரம். நல்ல மனுஷருடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படுத்தப்படுவதற்காக ஸ்தோத்திரம். மாம்ச தேகமுள்ள யாவர்க்கும் ஆகாரம் கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம். உங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன் என்றதற்காக ஸ்தோத்திரம். தேவனால் பராக்கிரமம் செய்வோம் என்றதற்காக ஸ்தோத்திரம். வாரி இறைத்து ஏழைகளுக்கு கொடுப்பவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும் என்றதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் என் தேவனாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். என் ரட்சிப்பின் பலனாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். நீதிமான்கள் உம் நாமத்தை துதிப்பதற்காக ஸ்தோத்திரம். செம்மையானவர்கள் உம் சமூகத்தில் வாசம் பண்ணுவதற்காக ஸ்தோத்திரம். என்னாலே உன் கனி உண்டாயிற்று என்றதற்காக ஸ்தோத்திரம். அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணியதற்காக ஸ்தோத்திரம். உன் ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்படுவதாக என்றதற்காக ஸ்தோத்திரம். உம் நாமத்தை என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிப்பதற்காக ஸ்தோத்திரம். நாடோறும் உமக்கு ஸ்தோத்திரம். உம் இரக்கங்கள் எல்லா கிரியைகளின் மேலும் உள்ளதற்காக ஸ்தோத்திரம். உம் பரிசுத்தவான்கள் உம்மை ஸ்தோத்தரிப்பதற்காக ஸ்தோத்திரம். உம் ராஜ்யத்தின் மகிமையை பேசுவதற்காக ஸ்தோத்திரம்.
வல்லமையை குறித்து பேசுவதற்காக ஸ்தோத்திரம். விழுகிற யாவரையும் தாங்குவதற்காக ஸ்தோத்திரம். மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கிவிடுவதற்காக ஸ்தோத்திரம். எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கிக் கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம். என் வாய் கர்த்தரின் துதியை சொல்லுவதற்காக ஸ்தோத்திரம். நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையாயிருக்கிறது என்றதற்காக ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவனுக்கு ஸ்தோத்திரம். வானத்தில் உள்ளவைகள் கர்த்தரை துதிப்பதற்காக ஸ்தோத்திரம். உன்னதங்களில் அவரை துதிப்பதற்காக ஸ்தோத்திரம். அவருடைய